ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பவர்ஃபுல்லாக எஃபெக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு இம்யூன் பூஸ்டராக இருக்கக்கூடிய ஒரு மருந்து தான் பார்க்க போகிறோம். அதை வந்து பாட்டி எப்படி பண்ணுவாங்க, என்னெல்லாம் பண்ணணும், எவ்வளோ எடுத்துக்கணும், அதெல்லாம் இப்போ பாட்டி சொல்லுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நோய் எதிர்ப்பு சக்திக்கான மருந்து பொடியெல்லாம் எப்படி சேர்க்கணும், எப்படி குடிக்கணும்னு சொல்லி எங்கள் அம்மா சொன்னாலோ அதை நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றது பார்க்கலாம். அஸ்வகந்தா பொடி, அதை வந்து ஒரு 100 கிராம் எடுத்துக்கணும். அப்புறம் டர்மரிக் பவுடர், அது வந்து 150 கிராம் எடுத்துக்கோங்க. சுக்கு பவுடர் வந்து ஒரு 50 கிராம் எடுத்துக்கணும். அதிமதுர பொடி, அது ஒரு 50 கிராம் எடுத்துக்கணும். பெப்பர் பொடி, அது வந்து 50 கிராம் எடுத்துக்கணும். திப்பிலி பொடி, அது 50 கிராம் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் பொடி 20 கிராம் எடுத்துக்கோங்க. சித்திரத்தை பொடி 50 கிராம் எடுத்துக்கோங்க. தூதுவளை பொடி 50 கிராம் எடுத்துக்கோங்க. பட்டை பொடி 25 கிராம் எடுத்துக்கோங்க. வால்மிளகு பொடி, அது ஒரு 30 கிராம் எடுத்துக்கோங்க. அப்புறம் கிராம்பு பொடி 10 கிராம் எடுத்துக்கணும். அவ்வளோதான். இந்த அஸ்வகந்தா பொடி வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. இந்த அஸ்வகந்தா பொடி வந்து ப்ரெக்னென்ட் விமென்ஸ் வந்து சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டா அவங்களோட கரு வந்து கலைஞ்சிரும்னு சொல்லுவாங்க. ஸோ அஸ்வகந்தா பொடியை ப்ரெக்னென்ட் லேடிஸ் சாப்பிடாதீங்க. அப்புறம் வந்து ஒரு 5 வயசுக்குள்ளே இருக்கிற பசங்க, சின்ன பசங்க வந்து சாப்பிடக்கூடாது. 5 வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்க சாப்பிட்லாம். அதே மாதிரி பிபி இருக்கிறவங்க, சுகர் இருக்கிறவங்க, தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த அஸ்வகந்தா பொடியை சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி ரீசெண்டாக சர்ஜரி ஆனவங்களோ இல்லை சர்ஜரி ஆக போகுது அப்படின்னா அவங்களும் வந்து இந்த அஸ்வகந்தா பொடியை வந்து சாப்பிடக்கூடாது. இதுதான் வந்து இந்த பொடியோட ரெஸ்ட்ரிக்ஷன். இந்த பொடியை வந்து நீங்கள் எல்லாருமே யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த நான் சொன்ன இந்த மேற்குறிப்பிட்ட இந்த பீப்புள் மட்டும் சாப்பிடக்கூடாது. அப்படி நீங்கள் வந்து கண்டிப்பாக சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னா இந்த அஸ்வகந்தாவை மட்டும் நீங்கள் வந்து எலிமினேட் பண்ணிவிட்டு மற்ற எல்லாத்தையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அஸ்வகந்தா பொடியோட பயன்கள் என்ன அப்படின்னா, உங்களுக்கு உடல் சோர்வு, மன சோர்வு அதெல்லாம் வந்து நீங்கிடும். அப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தி, அது வந்து இப்போ பெரும்பாலான பெரியோர்களுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. சின்ன பசங்களுக்கும் வந்து, அதாவது 5 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க அவங்களுக்கும் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கம்மியாக இருக்கிறதுனால இந்த அஸ்வகந்தா பொடியில் இது ஜாஸ்தி இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இது நல்லாயிருக்கும். மன உளைச்சல் இருந்துச்சுன்னா, ஸ்ட்ரெஸ்ஸு அதெல்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து கம்மியாகும். தூக்கமின்மை, நைட்டு தூக்கம் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு அதுவும் வந்து உங்களுக்கு இந்த அஸ்வகந்தா பவுடர் வந்து சாப்பிடும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் தரும். அப்புறம் நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள், நரம்பு தளர்ச்சி அதெல்லாம் வயசாயிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து வரும் இல்லையா, அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து சரியாகும் இந்த அஸ்வகந்தா பொடி சாப்பிடும்போது. மூட்டு வலி, இப்போ வந்து சின்ன வயசுக்காரங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய பேத்துக்கு மூட்டு வலி வந்து ரொம்ப வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த மூட்டு வலி ப்ராப்ளமும் இது சரியாகும். தைராய்டு வந்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அதுவும் வந்து நாளடைவில் வந்து உங்களுக்கு க்யூர் ஆகும். தைராய்டு ஜாஸ்தி இருக்கிறவங்க இதை சாப்பிடக்கூடாது. தைராய்டு வந்து கம்மியாக இருந்துச்சு, ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு வந்து இதை சாப்பிட்டா நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். அப்புறம் வெயிட் லாஸ் வந்து இப்போ எல்லாத்துக்குமே வந்து வெயிட் வந்து சீக்கிரம் ஏறிடுது இல்லையா, அதை கம்மி பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த அஸ்வகந்தா வந்து ரொம்ப சீக்கிரமாக உங்களுக்கு வந்து இதை கம்மி பண்ணி தரும். வெயிட் லாஸ் வந்து நல்லா கிராஜுவலாக உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகிறது உங்களுக்கே தெரியும் இந்த பொடி சாப்பிட்டோன்னே. அப்புறம் முகச்சுருக்கம், இப்போ சின்ன வயசுலேயே வந்து வயசான ஒரு தோற்றம் வந்துடுது. அந்த இதெல்லாம் வந்து முகச்சுருக்கத்தை வந்து போக்கி தரது வந்து இந்த அஸ்வகந்தா பொடி ரொம்ப நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். மெமரி பவர், இப்போ சின்ன பசங்களுக்கெல்லாம் வந்து மெமரி பவர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. சின்ன பசங்க மட்டும் இல்லை, வயசானவங்களுக்கும் வந்து நாளடைவில் அவங்களோட மெமரி பவர் வந்து கம்மியாகிட்டே வரும். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கும் வந்து இந்த அஸ்வகந்தா பொடி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் கேன்சர் பேஷண்ட்ஸுக்கெல்லாம் வந்து இது வந்து ரொம்ப சீக்கிரமாக கேன்சர் வந்து க்யூர் ஆகும். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருந்தாலும் சரி, கொஞ்சம் இதுவாக இருந்தாலும் சரி, கேன்சர் வந்து உங்களுக்கு நாளடைவில் வந்து வராமலும் தடுக்கும். வந்துருச்சுனாலும் இதை சாப்பிட்டா உங்களுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அப்புறம் ஆக்சிஜனை வந்து இன்க்ரீஸ் பண்ணி நம்ம உடம்புல வந்து WBC கவுண்ட், ஒயிட் பிளட் கார்பசல்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கவுண்ட்டை வந்து உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணி தரும் இந்த அஸ்வகந்தா பவுடர்.
நான் சொன்ன மாதிரியே ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் அண்ட் பெயின் கில்லராகவும் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது உடம்புல வலி, கால் வலி, கை வலி, அந்த மாதிரி வயசானவங்களுக்குலாம் ரொம்ப வலி வரும் இல்லையா, அதெல்லாம் வந்து உங்களுக்கு அஸ்வகந்தா பொடி சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து நல்லா அப்படி அஸ்வம் அப்படின்னாலே வந்து குதிரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால அந்த குதிரையோட ஹார்ஸ் பவர் வந்து உங்களுக்கு இந்த அஸ்வகந்தா பொடியில உங்களுக்கு கிடைக்கும். அதனால இந்த ஒரு இன்கிரீடியன்ஸ் வந்து இந்த பொடியில இருக்கிறது எல்லா இன்கிரீடியன்ஸுமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. அதுலயும் இந்த அஸ்வகந்தா வந்து ரொம்பவே நல்லது உடம்புக்கு. நான் சொன்ன மாதிரி பிரெக்னன்ட் லேடிஸ், பிபி இருக்கிறவங்க, சுகர் இருக்கிறவங்க, 5 வயசுக்குள்ள இருக்கிற பசங்க, சின்ன பசங்க, அவங்க எல்லாம் மட்டும் இதை சாப்பிடக்கூடாது கண்டிப்பா. மற்றவங்க எல்லாருமே இதை சாப்பிடலாம். ரொம்ப ஒரு பெஸ்ட் ரிசல்ட் வந்து தரும். இப்போ அஸ்வகந்தா பொடி 100 கிராம் எடுத்துக்கோங்க. இப்போ அஸ்வகந்தா பொடி 100 கிராம் எடுத்துட்டு இருக்கோம். நான் சொன்னாப்புல எல்லாம் நம்ம சொன்ன மெஷர்மெண்ட்லேயே எடுத்துக்கோங்க. அது அளவுக்கு மேலே எடுத்துனேன்னா அமிர்தமும் நஞ்சாயிடும் அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்கா. அது மாதிரியே நாங்கள் செஞ்சுட்டு வரோம். இப்போ 150 கிராம் மஞ்சப்பொடி, அடுத்து அடுத்தது 50 கிராம் சுக்குப்பொடி, அடுத்த அதிமதுர பொடி 50 கிராம், அடுத்து மிளகு பொடி 50 கிராம், அடுத்து திப்பிலி பொடி 50 கிராம், ஏலக்காய் 20 கிராம் வாங்கி இது மாதிரி பொடியா பண்ணி வச்சிருக்கோம். இது வந்து சளியெல்லாம் பிடிக்காது. அடுத்து சித்திரத்தை பொடி 50 கிராம். இது சித்தத்தில் இருக்கிற சளியெல்லாம் நல்லா வெளியில் கொண்டாந்துடும். அந்த காலத்தில் எல்லாத்தையும் நாங்கள் கஷாயமாக போட்டு சாப்பிடுவோம். இப்போ அதுக்கெல்லாம் நேரம் இல்லைன்னு சொல்கிறதுனால பொடியாக கலக்கி பாலில் போட்டு இல்லாட்டி தண்ணியில் போட்டு குடிக்கலாம். அடுத்து தூதுவளை பொடி 50 கிராம். இது வந்து அந்த காலத்தில் இலைய எடுத்துன்னு வந்து ரசம், தொகையல் அந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுப்பா. கசப்பாக இருந்தாலும் மருந்துன்னு சொல்லி நாங்கள்லாம் சாப்பிட்டோம். இப்போ வந்து குழந்தைகளும் சாப்பிடாது, கிடைக்கவும் மாட்டேங்கிறது இலையெல்லாம். அதுக்காக இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுட்டோம்னா இதில் எல்லாத்துலேயும் கலந்து சாப்பிடும்போது அது வந்து கசப்பு தெரியாது. அடுத்து பட்டைப்பொடி, அது வந்து 25 கிராம். பட்டை எதுக்கு பட்டி போடுறா? இந்த வந்து வாசனையாகவும் இருக்கும், அதே சமயத்தில் சளியையும் எடுக்கும். அதுக்காக தான் போடுறோம். சில பேருக்கு இந்த வாசனை தனியாலாம் பிடிக்காது. அதுக்காக இந்த மருந்து பொடியில் கலக்கிட்டோம்னா மருந்துன்னு சொல்லி நம்ம குடிச்சிடுவோம். இந்த பட்டைப்பொடி வந்து வெயிட் லாஸுக்கும் ரொம்ப நல்லது. மிளகை பார்த்துருக்கோம். இது வந்து வால் மிளகு, இது மாதிரி குச்சி நீண்டு இருக்கும், பெல்லு மாதிரி இருக்கும் பார்க்க. அந்த மிளகுக்கு மேல வந்து ஒரு டெயில் மாதிரி இருக்கு பாத்தியா, இந்த மாதிரி இருக்கும் வால் மிளகு. இது வந்து 30 கிராம். 30 கிராம் இதை வாங்கி நாங்க வந்து பொடிச்சு வச்சிருக்கோம். அதையும் கலந்துக்கலாம். கிராம்பு 10 கிராம். அடுத்து அதையும் கலக்கிறோம். கிராம்பையும் வாங்கி இந்த மாதிரி பொடிச்சு வச்சுட்டு இருக்கோம். அது ஒரு 10 கிராம். 10 கிராம் ரொம்ப சேர்க்க கூடாது கிராம்பு. இது மாதிரி நல்லா கலக்கி ஒரு டப்பால நல்லா கிச்சனை எடுத்து மூடி வச்சிருந்தோம்னா அப்பப்போ சின்ன டப்பால வச்சுட்டு பால்லையோ தண்ணியிலையோ ராத்திரி குடிச்சிட்டு படுத்துட்டோம்னா நல்ல தூக்கமும் வரும். அதே சமயத்துல நெஞ்சில இருக்கிற சளி எல்லாம் கரைஞ்சு மறுநாள் காலையில புத்துணர்ச்சியா எழுந்து எல்லா வேலையும் செய்யறதுக்கு நம்மளுக்கு ஒரு சுறுசுறுப்பு வரும் அப்படின்னு அந்த காலத்துல கஷாயமா போட்டு கொடுத்தா. இந்த காலத்துல கஷாயம் போடுறதுக்கு இதெல்லாம் தேடி பிடிச்சு வாங்கி தட்டி இட்டி போட முடியாது. அதனால அவள்லாம் என்ன செய்யறா, உடனே கிடைக்கிறாப்புல ஆசைப்படுறா. அதுக்குதான் பார்த்தேன் இந்த மாதிரி பொடியெல்லாம் வாங்கிட்டு வந்து வர சொல்லி எல்லாத்தையும் கலந்து எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்றதுக்காக இந்த பொடியை தயாரிச்சு இருக்கேன். இது எல்லா பொடியும் நல்லா கலந்து இது பண்ணலாம். அப்படி முடியலன்னு சொல்றவா மிக்சியில போட்டு ஒரு சுத்திட்டு எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி டம்ளர்ல நல்லா சுடப்பால் வச்சுட்டு 1/4 ஸ்பூன், இந்த மாதிரி 1/4 ஸ்பூன் போடணும். இந்த ஸ்பூன் அளவுல 1/4 ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கி
இனிப்பு வேணும்னா ஒயிட் சுகர் போடலாம், இல்லாட்டி நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். இல்லை குழந்தைகளுக்கு சவனப்பிரகாஷ் ஆட்டமாக கொடுக்கணும்னா தேன் கலந்தும் கொடுக்கலாம். நல்லா லேகியம் மாதிரி இருக்கும், நல்லா டேஸ்டா இருக்கும் தேன் கலந்து சாப்பிட்டாலும். இதை வந்து பால்ல வந்து கலந்து சாப்பிடும்போது உங்களுக்கு அப்படியே மசாலா பால் மாதிரி இருக்கும். நார்த் இந்தியன்ஸ் சாப்பிடக்கூடிய ஒரு மசாலா பால் மாதிரியே இருக்கும் டேஸ்ட். இது எப்படி இருக்கு அப்படின்றத வந்து நீங்களும் வந்து இது எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பாருங்க. இது ரொம்பவே எசென்ஷியல் ஆனது. இதை வந்து கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் நீங்க எல்லாருமே இதை வந்து சாப்பிடணும். கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்கு அப்படின்றத வந்து நீங்க கமெண்ட்ல வந்து மென்ஷன் பண்ணுங்க. உங்களுக்கே உங்களோட இம்யூனிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகும். அந்த சேஞ்சஸ்லாம் உங்களுக்கு தெரியும். நல்லா கோல்டு அதெல்லாம் வந்து சீக்கிரம் சரியாயிடும். எனக்கே வந்து பாத்தீங்கன்னா வீசிங் ப்ராப்ளம் நிறைய இருந்துச்சு. அதை வந்து நான் இந்த பொடி ஸ்டார்ட் பண்ணி சாப்பிட்டுட்டு வந்ததுக்கு அப்புறமே எனக்கு வந்து வீசிங் ப்ராப்ளம் சுத்தமாவே இல்லை. இப்போ வந்து ரொம்ப நல்லா இருக்கு. இந்த பொடியை வந்து டெய்லி நைட்டு இது வந்து கட்டாயமா சாப்பாட்டுக்கு பிறகு இதை வந்து நீங்க கண்டிப்பா சாப்பிடணும். அப்போ உங்களுக்கு வந்து இந்த எஃபெக்ட் தெரியும். எதுவுமே ஒரு நாள் செஞ்சுட்டு வந்து எஃபெக்ட் தெரியலன்னு சொல்ல முடியாது. டெய்லியுமே இதை வந்து நீங்க சாப்பிட்டு வாங்க. நாளடைவில் உங்களுக்கே வந்து உங்களோட ஹெல்த்தியா இருப்பீங்க. அந்த டிஃபரன்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும். இந்த பொடியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்கு அப்படின்றது உங்களுக்கு வந்து நீங்க கமெண்ட்ல வந்து மென்ஷன் பண்ணுங்க. இந்த சேனலை வந்து நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.